Hi da purple hearts, I hope you are all fine and good and I'm your of the restaurant. ஸோ இன்றைக்கி நம்ம ஜங்குக்கோட ஒரு போனஸ் பேக் பார்க்கலாமா? எல்லோரும் கேட்ட மாதிரி நான் போட்டேன், அதே மாதிரி நான் கேட்ட மாதிரி கமெண்ட், லைக், சப்ஸ்கிரைப் இது எல்லாமே எனக்கு வரணும், ஓகேவா? இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாமா? அதுக்கு முன்னாடி ஹெட்ஃபோன் மஸ்ட். ஸோ அப்படியே மார்னிங்கும் ஆகுது, நீங்கள் 2 பேரும் வேக்கப் ஆகுறீங்க. வேக்கப் ஆகிட்டு திரும்பியும் ரிட்டன் வந்துட்டு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அன்றைக்கி நைட்டுக்குள்ளே 2 பேருமே வந்துட்டு நிற்கிறீங்க. அப்போ வந்துட்டு ஜங்குக்கு ஃபோன் பண்ணி கார் எடுத்துகிட்டு சொல்கிறாரு. இங்கே தான் இருந்துச்சா காரு? ஆமாம், இங்கே தான், நான் சொல்லிட்டேன் எங்கேயே எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு. ஸோ அதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே தான் நின்றுட்டுருந்தாங்க. ஓ அப்படியா, சரி மாமா, கிளம்பலாமா? கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்களாம் கிளம்பிடுங்க. அப்படியே போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஜங்குக்கு வீட்டுக்கு தான் போகிறீங்க. மாமா நான் என் வீட்டுக்கு போவா? இப்போ போனால் அவங்க அப்பா கடை திட்டுவான், அப்புறம் சந்தேகம் வரும்ல. லூஸே, நீ என்ன சொல்லிட்டு வந்துருக்க? ஸ்கூல் ட்ரிப்பு தானே? ஆமாம்ல, சரி ஆமாம் சரி அப்படி சொல்லிட்டு நீங்களும் மேலே போயிட்டு ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு பெட்டில் படுத்துருக்கீங்க. ஜங்குக்கும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வராரு. அவர் எப்படின்னா டவல் கட்டிட்டு அப்படியே தலையை தொடச்சிட்டே வர்றாரு. ஒரு மாதிரி அவங்கள பார்த்துட்டே வர்றாரு. நீங்கள் எதுக்கு என்ன அப்படி பார்க்குற? அது வந்து வயன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி வழிஞ்சிட்டே உங்ககிட்ட வராரா? நீங்கள் ஏ ஸ்டாப், எதுக்கு இப்போ நீ கிட்ட வர? எதுக்கு கிட்ட வரேன்னா தள்ளி நில்ல. அது பாரு மாமா, லவ் சொன்னது தான் சொன்னேன், மாட்டோம் ரொம்ப அதுக்கு. அப்புறம் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன்னா உனக்கு தான் சொல்லிட்டேன், வேணாம், தள்ளி படு, அவ்வளோதான், டாட் அப்படி சொல்லிவிட்டு நீங்கள் தள்ளி படுத்துறீங்க. அவரும் ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு வந்துட்டு அப்படியே படுக்கிறாரு. நீங்கள் அப்படியே திரும்பி அவனை பார்க்குறீங்களா? ரொம்ப பண்ணுறோம் அப்படி சொல்லிட்டு படம்பிட்டே படுத்துருக்கான். பாவமாக இருக்கணும் பார்க்க. ஜங்கக் மாமா என்ன அதான் வேணா சொல்கிறேன், இப்போ எதுக்குன்னு கூப்பிட்றேன்? என்ன கூப்பிட்டா இதுக்கு போய் கூப்பிட்றேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் அதை பக்கம் திரும்பி பார்க்கணும். சரி அப்படி சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து அப்படியே உங்களை ஹக் பண்ணிக்கிறாரா? ஐ லவ் யூ மாமா, ஐ லவ் யூ டூ டி பொண்டாட்டி அப்படி சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. அப்படியே மெதுவாக அவங்க நெக்லெலாம் கிஸ் பண்ணுறாரு. நீங்கள் மாமா சும்மா இரு. மாமா என்ன மாமா பண்ணுற? மாமா என்ன பண்ணுற? அமைதியாக பொண்டாட்டி, எனக்கு மூடாக இருக்குடி, ஒரே ஒரு ரவுண்ட் ப்ளீஸ். மாமா வேணாம் மாமா கடிக்காத பைத்தியக்காரா. சரி இப்போ என்ன, உனக்கு ஒரு ரவுண்ட் தானே, சரி வா அப்படி சொல்கிறாரு. அவர் டக்குனு உங்கள் மேலே எதுக்கு இவ்வளோ அவசரம்? அதெல்லாம் அப்படி தான். மாமா பொறுமையாக இருக்கு, பொறுமை. உன்னை இப்படி பார்த்துட்டு நான் எப்படி பொறுமையாக இருக்க முடியும்? நச்சுன்னு இருக்குடி, இப்படி தப்பாக பேசுகிறடா, அடி வாங்க போகிற பாரு. மாமா கடிக்காத. சரி அப்படின்னு அப்படியே கிஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு கொஞ்ச நேரம் 2 பேர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு அப்படியே தூங்கிடுங்க. நீங்கள் மார்னிங் எழுந்திரிச்சு உங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கீங்க. ஜங்குக்கு வந்துட்டு அம்மோ ஆமாம்மா சாப்பிட்டியா? அதோ பேக் பண்ணிகிட்ருக்கேன், அதோ சாப்பிட்றேன் மாமா. சரி சீக்கிரம் கீழே வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழே போகிறார். நீங்களும் வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கீழே போகிறீங்க. 2 பேரும் சாப்பிட்டுட்டு நான் விடவா? வேணாமாம்மா, அப்பா பார்த்துட்டாருன்னா அப்புறம் திட்டுவார்ல, அவன் கிடக்கிறான் பைத்தியக்காரன். மாமா சரி, என் மாமனார் கிடக்கிறான் வா அப்படி சொல்லிட்டு அவர் கூட்டிகிட்டு போயிட்டு தெருமோனையிலேயே உங்களை விட்டுறாரு. இதில் மட்டும் கரெக்டாக இரு, சரி போடி அப்படி சொல்லிவிட்டு அவர் சொன்னாலே நீங்களும் சிரிச்சிட்டே சரி பாய். எங்கே போகிற? கிஸ் கொடுத்துட்டு போடி. மாமா கொடுத்துட்டு போடி. சரி இந்தா. போதும் போ கிளம்பு. ஐயா உங்கள் வேலை முடிஞ்சோன்னா துரத்தி விடுனே. போடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிச்சிட்டே சொல்கிறார். நீங்களும் சிரிச்சிட்டே பாய் அப்படி சொல்லிட்டு வரீங்க. உங்கள் அப்பா வந்துட்டு ஹாலியாக உட்காந்துருக்காரு. ஐயோ இவர் வர இங்கே உட்காந்துருக்காரு, கண்டுபிடிச்சிட்டு கரெக்டாக இருக்கலாம், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் அப்படியே மெதுவாக வந்துட்டு நடந்து அப்படியே போகிறீங்க. வயன் என்ன தான் அந்த மனுஷனுக்கு. அப்பா சொல்லுங்கப்பா, ட்ரிப்லாம் எப்படி போச்சு? நல்லா போச்சுப்பா. சரி டயர்டாக இருப்ப, போய் ரெஸ்ட் எடு. சரிப்பா. சாப்பிட்டு போ. இல்லைப்பா, நான் வர வழியிலே ஃப்ரெண்ட் கூட சாப்பிட்டேன், நான் அப்புறமா சாப்பிட்றேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னோன்னா நீங்களும் குடுன்னு மேலே போயிடுங்க. உங்கள் அம்மா அப்பா தான் துணி காய போட்டு வருவாங்களா? வயன் எப்படி இருக்க வயன்? நல்லா இருக்குமா. உன்னை 3 நாள் பார்க்காம நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஓ அப்படியா, சரிம்மா நான் ரூம் போகிறேன். பூவன் ஏதாவது சாப்பிட்றியா? இல்லைம்மா நான் சாப்பிட்டேன், மாமா வாங்கி கொடுத்துச்சு, நான் சாப்பிட்டேன், நான் போகிறேன்ல. சரிம்மா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களும் சொன்னோன்னா நீங்களும் ரூம் போயிடுறீங்க. போயிட்டு ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு அப்படியே பெட்டில் படுத்துட்டு அப்படியே யோசிச்சிட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கு கால் வருது. பண்ணிட்டான், இப்போ தான் இவனை பற்றி நினச்சேன், உடனே பண்ணிட்டான் பாரு ஃப்ராட் பையன். ஹலோ
ஹலோ பொண்டாட்டி, மிஸ் யூ. அச்சோ தங்கப்பில், அதுக்குள்ளே என்ன மிஸ் பண்ணுறீங்களா? இப்போ தானே விட்டுட்டு போனீங்க. ஆமாம், 3 days கூட இருந்தல்ல, ஆனால் இப்போ மிஸ் பண்ணுறேனே. ஐ மிஸ் யூ பேபி, மிஸ் யூ டூ மாமா. ஐ லவ் யூ, லவ் யூ. சரி, இப்போ என்ன பண்ணுற? எங்கே இருக்க? இதோ ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன். ஏன் இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம்ல? இல்லடி, கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்புறமா பார்த்துக்கலாம். இட்ஸ் ஓகே, நான் டயர்டாலாம் இல்லை. ஓ, டயர்டாக இல்லை அப்படி தானே? அது நைட் பண்ண ஒர்க்கில் டயர்டாக இருக்குது தான், இருந்தாலும் ஆஃபீஸ் ஒர்க் இருக்கே, வேறு வழி இல்லை, அதனால தான். சரி சரி. இப்படி தான் உங்கள் டெய்லி ரொட்டீனும் ஜாலியாக அவர் கூட போகுது. அப்பப்போ நீங்கள் அவர் கூட போயிட்டு அப்படி இப்படின்னு இருக்கிறதும், அப்படியே அவர் உங்களை கொஞ்சிறதும், அந்த மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஜாலியாக அந்த வைப் போயிட்டுருக்கு. ஆஸ் யூஷுவல் நீங்களும் ஜங்குக் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே அப்படி இப்படின்னு இருந்துட்டு எப்பயும் போல் நார்மலாக எப்படி கரெக்டாக வீட்டுக்கு வரீங்களோ அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வரீங்க. உங்கள் அப்பா அதே மாதிரி ஹாலில் உட்காந்துருக்காரு. ஷோ, இவர் ஹாலில் உட்காந்தாரே ச்சே அப்படி சொல்லிட்டு நீங்கள் மேலே போகிறீங்க. அப்போ டக்குன்னு அவர் எழுந்துச்சு அப்படியே உங்கள் முன்னாடி வந்து, அப்பா என்னாச்சு? எங்கே போயிட்டு வரேன்? அப்பா அது ஸ்கூல் போயிட்டு வரேன்ப்பா. என்னாச்சு? ஸ்கூல் தான் போனியா? ஆமாப்பா, ஸ்கூல் தான். சரி, ஸ்கூல் எத்தனை மணிக்கு விடுவாங்க? 4 o'clock. எத்தனை மணிக்கு நீ வீட்டுக்கு வருவ? 4:30. டைம் என்ன பார்த்தியா? அது அப்பா அது 5:30. 1 மணி நேரம். எங்கே போனேன்? 1 மணி நேரம் எங்கே போனேன்? அது அப்பா ஃப்ரெண்ட் கூட லைப்ரரி. அப்பா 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 என்னங்க என்னங்க எதுக்கு இப்போ அவ்வளோ அடிச்சிங்க? ஏய், வாயை மூடுடி. எங்கடி போயிட்டு வரேன்? எவன் கூட தப்பாக பேசுகிறீங்கப்பா. ஏய் சி, என்ன அந்த ஜங்கு கூட தானே போயிட்டு வரேன்? அசிங்கமாக இல்லை? எவ்வளோ பெரியவன், அப்போ கூட போய் படுத்துட்டு வரேன். என்ன கருமோண்டி இதெல்லாம்? இப்போவே சொன்னேன், அந்த ஜங்கு கூட சவகாசம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு. எவ்வளோ தைரியம் தான் அவன்கிட்ட பேசுகிறதும் இல்லாமல் அவன் கூட. சி, அசிங்கமாக இருக்குடி. அப்பா நான் மாமாவை லவ் பண்ணுறப்பா. என்ன லவ் பண்ணுறியா? அப்பா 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 முடிப்பா, விடுங்கப்பா. எனக்கு விடுங்கங்க. உன்னை முதல் ஹெல்ப் பண்ண முடியும். என்னங்க அப்பா அம்மாவை அடிக்காதீங்க. அப்பா மாமா ஃபோன். ஹலோ மாமா, அம்மாவை அடிக்கிறாங்க மாமா, சீக்கிரம் வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே அழுட்டிங்களா? அப்போ அவர் வந்துட்டு ஃபோன், இவ்வளோ தைரியம் இந்த ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபோனை தூக்கி உடைக்கிறார். அப்பா அப்படி சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணீங்கன்னு ஜங்கு. என்ன ஆச்சு இந்த நாசமாக போகிறவன் ஏன் தான் அப்படி போட்டு சாவடிக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு ஜங்கு ஃபாஸ்ட்டாக ட்ரைவ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராரு. 2 பேச்சு செம்ம அடி. உங்களை விட உங்கள் அம்மாவுக்கு தான் செம்மையாக அடி. உங்களுக்கு வந்துட்டு கன்னத்தில் அந்த லிப்ஸ் கிட்ட வந்து லைட்டாக பிளட் வரும். உங்கள் அம்மா அப்படியே ஒரு மாதிரி முடியெல்லாம் விரிச்சு போட்டு அப்படியே அவங்க கண்ணும் கைக்கு காலனும் பெல்ட்டை வச்சு செம்மையாக அடிச்சிருப்பாரா. உங்கள் அம்மா அழுதுட்டு இருக்காங்க, நீங்கள் உங்கள் அம்மா பக்கத்தில் உட்காந்துட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்கீங்க. ஜங்குக்கு வேகமாக ஓடி வந்து, அக்கா என்னாச்சு? அக்கா என்னடி ரத்தம்? என்ன ஆச்சு சொல்லுங்கள் மாமா அப்படி சொல்லிட்டு நீங்கள் அழுகுறீங்களா? ஜங்குக்கு ஹக் பண்ணிவிட்டு ஜங்குக்கு அப்படியே உங்களை லைட்டாக ஹக் பண்ணிவிட்டு, ஒன்றும் இல்லை நீங்கள் பாரு மாமா பாரு, என்னாச்சு சொல்லு, என்னாச்சு அப்படின்னு அப்படியே வந்துட்டு ஒரு சீக்ஸை கப் பண்ணி அவர் கேட்குறாரா. மாமா, அப்பாவுக்கு நம்ம 2 பேர் லவ் பண்ணது தெரிஞ்சிச்சு. அப்பா எனக்கு திட்டினாரு, அடித்தார். அம்மா அதை தடுக்க வந்தாங்க, அதுக்கு அம்மாவையும் அடிச்சிட்டாரு மாமா. அப்பா ஏன் மாமா இப்படி பண்ணுறாங்க? எனக்கு பயமாக இருக்குது மாமா, நம்ம 2 பேர்த்தையும் பிரிச்சிருவாங்களா மாமா அப்படி சொல்லிட்டு நீங்கள் அழுறீங்களா? ஜங்குக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஜங்குக்கு ஒரு நிமிஷம், நீ பாரு யார் என்ன எங்கேருந்து வந்தாலும் நீ எனக்கு தான், நான் உனக்கு தான். எவன் வந்தாலும் அது தடுக்க முடியாது, புரியுதா? மாமா பயமாக இருக்கு. அப்பா ஏதாவது இல்லை, இங்கே பாரு அமைதியாக, ஓகேவா? நீயும் அழுதுகிட்டே இருந்தால் அப்புறம் அம்மாவும் அழுவாங்க, சரியா? காமாரு. என்ன ஆனாலும் நீ தான் என் பொண்டாட்டி, நான் தான் உன் புருஷன். உங்கள் அப்பா மயிரை பிடிங்கியால ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது, சரியா? சரிங்க வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உங்களை சோஃபாவில் குறைச்சிட்டு அவங்க அக்காவையும், கா சொல்லி ஜங்கு, வா ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். இல்லை வேணாண்டா உன்னை வான்னு சொல்லி கூப்பிட்டேன். வேணாம் ஜங்கு, வேணாம், நான் தான் வரலன்னு சொல்கிறேன்ல, பழகிருச்சு, அப்படியே விட்டுரு. சரி, நீங்கள் 2 பேரும் இனிமேல் இங்கே இருக்க வேணாம், வாங்க என் வீட்டுக்கு போகலாம். இல்லை ஜங்கு, நான் வரல. நான் சொல்கிறது கேட்பியா மாட்டியா? ஜங்கு அது சிட்டா. வா போய் ட்ரெஸ்ஸு, அம்மா ட்ரெஸ்ஸு எடுத்து வை. சரி மாமா. இங்கே பார், அழுகாமல் போ, சரியா? எதுவும் பண்ண முடியாது. சரி மாமா அப்படி சொல்லிவிட்டு நீங்களும் போயிட்டு உங்கள் அம்மாவோட லக்கேஜும் உங்களோட லக்கேஜும் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்புறீங்களா? ஜங்குக்கு உங்களையும் அவங்க அம்மாவையும் வந்துட்டு அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கொஞ்சம் நேரம் ஒரு 2 hours கழிச்சு உங்கள் அப்பாவும் வந்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு வந்தால் வீடு போட்ட மாதிரியே இருக்கா. அப்போ உங்கள் அம்மா பேர் சொல்லி அவங்க அப்பா கத்திட்டே வராங்க. இது சவுண்டுமே இல்லாத உங்கள் பேர் வயான்
ஏய் இருக்கீங்களா? அம்மா புள்ளி எங்கடி போய் தொலைஞ்சிங்க சனியனுங்களா? ஏய் சி எங்கே அப்படி சொல்லிட்டு அவங்க அப்பா வீடு ஃபுல்லாக தேடுறாரு. நீங்கள் இல்லை, நீங்களும் உங்கள் அம்மாவும் இல்லையா, எங்கே போனாலுங்க அப்படின்னு உங்களுக்கு கால் மேலே கால் பண்ணிகிட்டே இருக்காரு. 2 பேர் ஃபோனும் சுவிச் ஆஃபில் இருக்குமா. உங்கள் ஃபோன் உடஞ்சிருக்கும், உங்கள் அம்மா ஃபோனும் வந்துட்டு சுவிச் ஆஃபில் இருக்கும். ஸோ வந்துட்டு அவர் பண்ண எடுக்கவே இல்லை. எங்கே போனாலுங்க சி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேகமாக போயிட்டு குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இந்த பக்கம் நீங்கள் பார்த்தா ஜங்குக்கு உங்களுக்கு வந்துட்டு லிப்ஸ்கிட் அந்த பிளட்லாம் வந்துருக்குல்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே ஆயில்மெண்ட் போட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. உங்கள் அம்மாவுக்கும் எல்லா ஆயில்மெண்ட்டும் போட்டு 2 பேரும் அப்படியே உட்காந்துருக்கீங்க. அக்கா ஏதாவது சாப்பிட்றியா? இல்லை ஜங்குக்கு எனக்கு இது வேணாம். இதுதான் உன் வீடா? ரொம்ப அழகாக இருக்குடா. எங்கே கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ வரதே இல்லை இங்கே, எப்படி உனக்கு தெரியும்? உனக்கே தெரியும்ல. சரி அக்கா விடு அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே ஒரு 2 டேஸ் போதும். உங்கள் அப்பாவும் உங்களை தேடி தேடி பார்க்குறாங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்றது எந்த நியூஸும் வெளியே போகாமல் ஜங்கு ரொம்ப சேஃபாக வச்சுருக்கனால தெரியல. ஒரு நாள் வந்துட்டு நீங்களும் ஸ்கூல் போயிட்டு வரும்போது உங்கள் அப்பா அவங்கள பார்த்துறாரு. வயன் ஏய் வயன் இவன் யார் காரில் ஏறி போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே உங்கள் பின்னாடியே வந்துட்டு வராரு. அப்புறம் கரெக்டாக ஜங்குக் மேன்ஷனுக்குள்ளேயே போதா, யார் வீடு இது அப்படின்னு அவர் வந்துட்டு உள்ளே வந்துட்டு போகலான்னு பார்க்குறாரு. பட் வந்துட்டு செக்யூரிட்டி வந்துட்டு விட மாட்டாங்க. இங்கே பாருங்கள், என் பொண்ணு உள்ளே போயிருக்கா, என் பொண்ணு வயன் உள்ளே போயிருக்கா. சார் இங்கே பாருங்கள், உங்கள் அனுமதி இல்லாமல் உங்களெல்லாம் வெளில விட முடியாது. நீங்கள் யார் ஃபஸ்ட்டு? அவளோட அப்பா, வயனோட அப்பா. சார் யாராக இருந்தாலும் சரி, எங்கள் ஜங்குக் சாரோட பெர்மிஷன் இல்லாமல் விட முடியாது. ஜங்குக்கா? ஆமாம் சார். ஜங்குக் வீட்டில் இவங்க இருக்கானா? அப்போது அவள் 2 பேரும் இங்கே தான் இருப்பாளுங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக ஜங்குக்கோட கார் உள்ளே வருதா. உங்கள் அப்பா என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்க பக்கத்தில் இருக்க கல்லை தூக்கி அவர் கார் கண்ணாடியாக அடிக்கிறது. அது அப்படியே ஒரு மாதிரி விரிசல் விடுது. ஜங்குக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. பார்த்தா உங்கள் அப்பா இவனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே உள்ளே போக பார்க்குறாரா. ஏய் ஜங்குக் புறம்போக்கு நாயே, என்னடா எவ்வளோ தைரியம் தான் என் பிள்ளையும் என் பொண்டாட்டி கொடுத்து இங்கே வச்சுருக்கேன், என்னடா பண்ணிகிட்டு இருக்க? என் பொண்டாட்டி என் பொண்ணு என்கிட்ட கொடுடா. டி உன்கிட்ட தாண்டா பேசிகிட்டு இருக்கேன் புறம்போக்கு நாயே. கார்ட்ஸ் அந்த நாயை துரத்துங்க. ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்ட்ஸ் உங்கள் அப்பா கிட்ட வர்றாங்க. வந்தோடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து துரத்த பார்க்குறாங்க. பட் கார்ட்ஸ் கிட்ட அந்த கண்ணை உங்கள் அப்பா வந்துட்டு அப்படியே நீட்டி மேலே பார்த்து சுடுறாரு. இந்த சவுண்ட் வந்துட்டு உங்களுக்கும் கேட்குது, உங்கள் அம்மா கேட்குது. 2 பேரும் அப்படியே வெளியே வந்துட்டு என்னாச்சு மாமா என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அப்பா எப்படிங்க தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் அப்படியே வந்துட்டு நடந்து கேட் கிட்ட வரீங்களா. உங்கள் அப்பா அப்படியே கன்னை வச்சுட்டு அப்படியே நிற்கிறாரு. அப்பா என்ன பண்ணுறீங்க? அப்பா கண்ணை கொடுங்க. ஏய் என்னடி 2 பேரும் வந்து இங்கே இருக்கீங்க? என்ன உனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் தெரியாமல் இவங்க கூட படுத்த, இப்போது அவங்க அம்மாவையும் கூட சேர்த்துக்கிட்டியா? அப்பா அசிங்கமாக பேசுகிறீங்கப்பா. அவ்வளோதான், இப்படி உங்களையும் உங்கள் அம்மாவையும் சேர்த்து திட்டுறது. ஜங்குக் செம்ம விதியாக வேகமாக போய் பல்லாருன்னு ஒரு ஆடுற அவங்க அப்பாவை அப்படியே அவர் கீழே விழுந்துறாரு. கன் ஒரு சைடு போயிடுது. அப்படி போயிட்டு அவர் கழுத்து பிடிச்சி என்ன சொன்ன நீலாம் ஒரு அப்பனா? பெத்த பொண்ணை பற்றி போய் கேவலமாக பேசுகிற. சி அசிங்கமாக இல்லை? டேய் கையெடுடா, கையெடுன்னு புறம்போக்கு. என் பொண்ணை நீ தாண்டா வச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு அசிங்கமாக இல்லை? படிக்கிற பொண்ணு என்னயா, அவள் ஏன் பொண்டாட்டி, எப்போவா இருந்தாலும் அவள் ஏன் பொண்டாட்டி. நான் என்ன வேணால் பண்ணுவேன், அதை கேட்க உனக்கு என்ன உரிமை இருக்குது? அவள் அப்பன், அவனை நீ என்ன பண்ணாலும் நான் கேட்பேன், நான் கேட்டு தான் ஆவேன். அப்பனா வெளியே சொல்லாத, காரி மூஞ்சிலே துப்புவாங்க. டேய் தேவையில்லாமல் பேசுகிறேன். என்னயா இப்போ என்ன, படிக்கிற பொண்ணு கல்யாணம் ஆகாமல் அவன் கூட இருக்கா அப்படி தானே? இன்னும் ரெண்டே நாளில் எனக்கும் அவனுக்கும் கல்யாணம். வந்து ஊசி சொட்டு நின்றுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே கழுத்தில் வந்து கையெடுக்கிறாரு. அவங்க அப்பா அப்படியே பேக்கில் போயிட்டு அப்படியே வராரு. டேய் எவ்வளோ குடிக்காரனுக்கு வேணால் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தருவேன், ஆனால் உனக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி தர மாட்டேனா? யோ உன்னை யார் கேட்டது சொல்லு? 2 நாளில் கல்யாணம் மூடிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உங்களை அப்படியே கை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாரு. உங்கள் அம்மா பின்னாடியே வராங்க. மாமா என்ன சொல்கிற, கல்யாணமா? அப்பாக்காக சொன்னியா? அப்பாக்காகவா? உண்மையாக தாண்டி சொன்னேன். மாமா என்ன சொல்கிற? ஆமாம் 2 நாளாக கல்யாணம். மாமா அது நான் படிக்கிறேன், ஏதாவது அஃபிஷியலாக பிரச்சனை ஏதாவது? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். 2 நாள் கல்யாணம், போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, ஷாப்பிங் போகணும், நகை ட்ரெஸ் ரிங் எல்லாத்தையும் வாங்கணும். மாமா நீ உண்மையாக தான் சொல்கிறேன் அக்கா, இவ்வளோ கூட்டிகிட்டு போ, 2 பேர் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு போயிட்டு ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் அந்த 2 டேஸ் ஃபுல்லாக ஷாப்பிங் அப்புறம் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போயிடுது. இப்போ 3rd டே இன்றைக்கி உங்களுக்கு மேரேஜ். நீங்கள் அழகாக சாரீலாம் கட்டிட்டு அப்படியே மனமேல உட்காந்துருக்கீங்க. உங்கள் பக்கத்தில் ஜங்குக்கும் உட்காந்துருக்காரு. உங்கள் அப்பா அந்த சேரில் வந்துட்டு உட்காந்துருக்காரு. அவருக்கு பக்கத்தில் 2 பாடி கார்டு, என்னமோ உங்கள் ஆசைக்காக உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் இருக்கணும் அப்படின்ற உங்கள் ஆசைக்காக அவர் அப்பா கூட்டு சொல்லி அவராக துள்ளுறாரு. கார்ட்ஸ் வந்துட்டு 2 கையும் பிடிச்சி அப்படியே அமுக்கி பிடிச்சி உட்கார வச்சுருக்காங்க. அவங்க அப்படியே வந்துட்டு ஐயரும் கெட்டி மேடம் அப்படி சொல்கிறாரு. உங்கள் கல்யாணமும் அவ்வளோ அழகாக வந்துட்டு முடியுது. நீங்களும் ஜங்குக்கும் போயிட்டு உங்கள் அம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்க. உங்கள் அப்பா காலில் வந்து ஜங்கு நான் வரமாட்டேன்,
ஜங்குக் மாமா வா, ஏ போடி உனக்கு வேணா போய் வாங்கிக்கோ அப்படின்றாரு. நீங்களும் சரின்னு போய் வாங்குங்க. உங்கள் அப்பா டக்குன்னு மூஞ்சி திருப்பிக்கிறாரா, நீங்களுக்கு ஒரு மாதிரியாகிடுது. சரின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்துடுறீங்க. அப்படியே நைட்டும் ஆகுது. நைட் ஆனால் என்ன, ஜங்குக் ஒரு சும்மாவே உங்களை வச்சு செய்வார். இப்போ அஃபிஷியலாக நீங்கள் அவர் பொண்டாட்டி வேற. அவளை தான் மனுஷன் ஒரு மாதிரி வெறித்தனமாக உட்காந்துருக்காரு. நீங்கள் ஐயோ இவன் சும்மாவே நம்மளை போட்டு பாடப்பத்துவான், என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே ஷோபா அப்படி சொல்லிட்டு நீங்களும் பால் எடுத்துகிட்டு உள்ளே போகிறீங்களா. ஜங்குக் உங்களை பார்த்துட்டு அப்படியே பிரைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. இன்றைக்கி நம்ம கதை முடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிங்க. அடுத்த செகண்ட் அந்த பால் டம்ளரை டேபிளை வச்சுட்டு உங்களை தூக்கி பெட்டில் தொப்புன்னு போகிற. மாமா ஏன்டா இதுக்குடா இப்படி அப்படியே நான் ஃபீல் பண்ணாட்டி. மாமா மாமா பொறுமையாடா. ஐயோ எனக்கு பொறுமையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கிஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக அப்படியே ரிமூவ் பண்ணி கீழே போகிறாரு. அவரும் ஃபுல்லாக நியூட் ஆகுறாரு. 2 பேரும் இப்போ ஃபுல்லாக எதுவுமே இல்லாமல் பெட்ஷீட்குள்ளே அப்படியே செம்மையாக கிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. ஜங்குக் அப்படியே உங்களுக்குள்ளே வராரு. ஓகேடா, இதோட இந்த ஒன் ஷாட் போனஸ் பாட்டை முடிச்சுக்கலாம். ஐ ஹோப் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மோஸ்ட் கமெண்ட் மஸ்ட் லைக். அப்புறம் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட எல்லா அப்டேட்ஸும் அங்கே தான் இருக்கும். இஷ்கியால் பாய்.